வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பொதுவாக வட இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள ஒரு பெரிய வேறுபாடு, அரசியல் வேறுபாடு குறித்து நம்ம பல்வேறு முறை பேசியிருக்கோம். பல தருணங்களில் அந்த வேறுபாடுகளை நுட்பமாக விளக்கி நம்ம ஜீவா டுடே பேசியிருக்கோம். அதை தாண்டி, அரசியலை தாண்டி, பண்பாட்டு அளவில் இங்கே உள்ள தமிழர்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு தொன்று தொட்டு பாரம்பரியம் இருக்குது. இங்கு வெறுப்பு அரசியலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்குது. எப்போதுமே ஒரு இன்க்ளூசிவான ஒரு கான்செப்ட், எல்லோரையும் உள்ளடக்கியது. அதுவும் இந்த பேரிடர் காலங்களில் எல்லா மனிதர்களையும் உள்ளடக்கியதாக இருக்கணும். அதாவது என் வீட்டுக்கு தண்ணி வந்திருக்கு, உன் வீட்டுக்கு தண்ணி வரலைங்கிறது பிரச்சனை கிடையாது. தண்ணி யாரோ ஒரு வீட்டுக்கு வந்திருக்கு, அப்போ நான் போய் உதவணும். இந்த மனநிலை தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் இருக்குது. ஆளும் கட்சி, எதிர்கட்சி, அவங்க இதெல்லாம் தாண்டி சொல்கிறேன். சராசரி இளைஞன் ஒவ்வொருத்தருக்கும் அந்த தெருவில் இன்னும் தண்ணி வடியலை, இந்த வீட்டு பக்கம் இன்னும் கரண்ட் வரல, ஐயோ மேற்கு தாம்பரம் ரொம்ப மோசங்க, மத்திய சென்னை பரவாயில்ல, மேற்கு தாம்பரம் பள்ளிக்கரணையில் இது மாட்டியிருக்கு, உங்கள் காரெல்லாம் போச்சு, அப்போ இதற்கு என்ன பண்ணணும்? இந்த மனநிலை இருக்குது பாருங்கள். இது தமிழ்நாட்டில் இயல்பாகவே இருக்கிறது. அதற்கான உதாரணம் தான் இந்த பேரிடர் காலங்களில் பள்ளிவாசல்கள், மசூதிகள் மற்றும் இந்த இஸ்லாமிய அமைப்புகள், இளைஞர்கள் அந்த உணவு பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தெருவாக கொடுத்தாங்க. 2015ஆம் ஆண்டு அதை நான் பார்த்தோம். மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய அமைப்பு தோழர்கள் கழுத்தளவு நெஞ்சளவு தண்ணியிலலாம் நின்றுக்கிட்டு, யாராவது இங்கே இருக்கீங்களா, யாராவது இங்கே இருக்கீங்களா, உங்களுக்கு உணவுப் பொருளை கொண்டு வந்திருக்கேன், யாராவது மாடியில் இருக்கீங்களா, பால்கனியில் இருக்கீங்களா, சாப்பாடு இருக்குது, கொஞ்சம் பால் பாக்கெட் கொண்டு வந்திருக்கேன், குழந்தைகளுக்கு பன்னு இருக்குது, இப்படின்னு கத்திட்டு போகிற வீடியோக்களை இப்போ கூட பார்க்குறோம். ஒரு இஸ்லாமியர் இப்படியே கேட்டுக்கிட்டே போகிறார், இந்த மாதிரி இருக்குது, யாராவது வேணுமா அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் உதவி செய்வதை அவர்கள் தங்களுடைய இயல்பாக வச்சுருக்கிறாங்க. இதை நாங்கள் தொண்டா கூட இல்லை, எங்களுடைய நேச்சுரே அதுதான். ஒருத்தன் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னால் உட்காந்து சாப்பிட முடியாதுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம வாழக்கின்ற இந்த மக்கள் பரப்பில் என் குடும்பம் சேஃப்டியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தோடு என்னால் மனநிறைவு அடைய முடியாது அப்படிங்கிற மனநிலையில் இங்கே இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டின் இயல்பாகவே இருக்கிறது. அதனால தான் வட இந்தியாவுக்கும் இங்கேயும் வித்தியாசம். வட இந்தியாவில் எதெல்லாம் பிரபலமான பள்ளிவாசலோ அதுக்குள்ளெல்லாம் இங்கே ஒரு சிவன் கோவில் இருந்தது, சிவன்லிங்கம் இருந்தது, அதை இடிக்கணும்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. தாஜ்மஹாலையே இங்கே சிவன் கோயில் இருந்தது, தாஜ்மஹாலை இடிக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக எதையெல்லாம் இந்தியாவின் அடையாளமோ அதை பெருமையாக பார்க்காம, இது முஸ்லீம் கட்டினதா, முகலாயர்கள் கட்டினதா, ஐயோ இது பள்ளிவாசலா, இது மசூதியா, இது கிருஷ்ணரா, ராமரா என்று பார்க்கின்ற பார்வை அங்கே அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் எவன் பசிச்சிருக்கானோ அவனுக்கு சாப்பாடு போடணும், அவன் என்ன மதத்துக்காரன், என்ன இது, அதெல்லாம் நம்ம தேவையே இல்லை. நம்ம மதத்தை ஏற்றவனா ஏற்காதவனா கிடையாது, அவனுக்கு பசிக்குதுன்னா அவனுக்கு சாப்பாடு போடும். அவன் யார், நம்ம ஆளா வேற ஆளான்னு பார்க்காத, இப்படிங்கிற அந்த பண்பு ஒவ்வொரு பேரிடர் காலங்களிலும் அந்த மனிதத்தன்மையை தமிழ்நாடு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. சென்னையில் உள்ள பள்ளி வாசல்கள் பெரும்பாலும் திறந்து இருக்குன்னா பக்கத்தில் நிற்கிறவங்கள உள்ளே கூப்பிடல. மழை காலத்தில் அறிவிப்பு தெரிகிறாங்க சமூக வலைதளங்களில், ஏதோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு உதவணும்னு உதவலை, வர்றவங்களாம் வாங்க, உங்களுக்கு சாப்பாடா, பிரெட்டா, பாலா, என்ன மாதிரியான உதவிகள் வேணுமோ இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்கிறோம், என்ன நிவாரணம் கொடுக்க முடியுமோ இது பண்ணுறோம், செல்ஃபோன் சார்ஜ் முதற்கொண்டு இங்கே ஏற்றிக்கோங்க, நாங்கள் அந்த மண்டபத்தை திறந்து விட்றோம், நாங்கள் பள்ளிவாசல் மசூதி பகுதிகளை முழுமையாக உங்களுக்காக திறந்து விட்றோம், இங்கே ஒரு நாள் தங்கிக்கோங்க, வெள்ளம் தண்ணி வடிகிற வரையும் நம்ம அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுவோம் அப்படிங்கிறத சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்துகிறாங்க. இதில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம், ஐயப்ப பக்தர்கள் சீசன் இது ஐயப்பனுக்கு மாலை போடுகிற காலகட்டம். ஐயப்ப பக்தர்கள் மசூதிக்குள்ளே போகிறாங்க. ஐயப்ப பக்தர்கள் மசூதிக்குள்ளே போய் அங்கே அதே உடையுடன் அந்த விரதம் இருப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பள்ளிவாசலுக்குள்ளே போகிறாங்க, மசூதிக்குள்ளே இருக்கிறாங்க. அது அவர்கள் ஐயப்ப பக்தர்களாக இருப்பது, அவருடைய அந்த கருப்பு சட்டை, அந்த மாலை, அந்த ஐயப்பனுக்கான கோஷம் எதுவும் மசூதியை சூழலை பாதிக்கவில்லை. மசூதியில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியரும் நீங்கள் ஐயப்ப பக்தர், நீங்கள் ஒரு உருவத்தை வணங்குபவர், இறைவன் படைத்ததை வணங்குறீங்க, நாங்கள் இறைவனை தான் வணங்குவோம், இறைவன் படைத்ததை வணங்கக்கூடாது, இது ஹராம், இது காஃபீர், இது சிரிக்கி வைக்கிறவங்க என்று யாரும் எதுவும் சொல்லலை. ஐயப்ப பக்தர் வாங்க, முருக பக்தர் வாங்க, சிவபக்தர் வாங்க, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதை அவங்க மட்டும் வாங்க, அதுக்கு வேறு எந்த அடையாளமும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டுருக்கிறாங்க. இந்த இடத்தில் தான் அல்லாஹூ அக்பர். அல்லாஹூ அக்பர்னால் முஸ்லீம்களுக்கான வார்த்தை கிடையாது. அல்லாஹ் என்றால் அவர்களுக்கு இறைவன் அப்படிங்கிற வார்த்தை தான் அல்லாஹ். அல்லாஹ்னா முஸ்லீம் கடவுள்னு பலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. அல்லாஹ்னா இறைவன், அவ்வளோதான். இறைவன் கடவுள்னு சொல்கிற மாதிரி அல்லான்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ அல்லாஹூ அக்பர்னா பெரியவன்கிற அர்த்தம் தான்.
அப்போ இறைவன் மிகப்பெரியவன்கிறது அர்த்தம் தான். அப்போ அந்த ஐயப்ப பக்தருக்கும் அந்த அல்லாஹு அக்பர் தான், இறைவன் மிகப்பெரியவன் தான். அவர் யாரை இறைவன் நினைக்கிறாரோ அந்த இறைவனை மிகப்பெரியவன் அந்த பள்ளிவாசலேருந்து அவர் சொல்லும்போது எந்த இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களும் இது ஹராம், இது தடை செய்யப்பட்டது, வேறு ஒரு உருவத்தை இங்கே நீங்கள் வணங்காதீங்க, உருவத்துக்கு முக்கியத்துவம் தராதீங்கன்னு சொல்லலை. அங்கே அந்த அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற வார்த்தை அந்த ஐயப்ப பக்தரும் ஏற்றுக்கிறாரு. ஆமாம், இறைவன் மிகப்பெரியவன் தானே சொல்கிறாங்க இந்த இடத்துல, அந்த இறைவன் மிகப்பெரியவன் சொல்கிறது என்னுடைய கருத்துக்கு முரண்பாடான அல்லவே அப்படின்னு வராங்க. அதையெல்லாம் விட மழையில் என் வீடு போச்சு, என் மனைவி மக்கள் துயரில் இருக்கிறார்கள், குழந்தைக்கு பால் இல்லை, இதை தருகின்ற இடமாக எது இருக்குது? என் சொந்தக்காரனோ என் ஜாதிக்காரனோ இல்லை, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, மசூதிகள் இருக்குது, பள்ளிவாசல்கள் இருக்குது. அப்போ மற்றவர்கள் துயர் நீக்கிற இடமாக எங்கள் வழிபாட்டு தலங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்கிறோம். எப்போதெல்லாம் பேரிடர் இருக்கிறதோ அப்போல்லாம் நாங்கள் தேடி தேடி சென்று தருவோம். 2015 முழுக்க அக்ரஹார தெருக்குள்ளே வயசான அக்ரஹார தம்பதியினர் ஒருத்தவங்க வசித்தப்போ முஸ்லீம்கள் போய் வீட்டை தட்டி நீங்கள் தனியாக இருக்கீங்களா, யாருமே எங்களுக்கு வரலைங்கிறப்ப அவங்களுக்கு உணவு கொடுத்து உதவி செய்த ஒரு காட்சியை ரொம்ப இதாக சொன்னாங்க. மத நல்லிணக்கம் பாரீர் தமிழ்நாட்டில். இந்த மாதிரி எவ்வளவோ நடக்குது. அப்போ இந்த இடத்தில் ஓரிரை கொள்கையா, உருவக் கொள்கையா, கடவுள் மறுப்பா, இது இங்கே பிரச்சனை கிடையாது. இந்த இடத்தில் இயற்கை பேரிடரிலிருந்து சக மனிதனை மீட்க வேண்டுங்கிற பண்பு தான் தமிழ்நாட்டினுடைய பண்பு. அதைத்தான் சொல்கிறேன். அல்லாஹு அக்பர்னு யார் சொல்கிறா? ஐயப்ப பக்தரே சொல்கிறாரு. இறைவன் மிகப்பெரியவன் தான் தமிழில் அதுக்கு அர்த்தம். அப்போ ஐயப்ப பக்தர்கள் மசூதியில் இருக்கிறார்கள் அப்படின்னா இது உண்மையில் பரப்பப்பட வேண்டிய செய்தி. இது மாதிரியான செய்திகளை கேட்டு கேட்டு தான் நம் குழந்தைகள் வளரணும். நீங்கள் இந்துவாக இருங்க, கிறிஸ்தவராக இருந்தங்க, நாத்திகராக இருங்க, இஸ்லாமியராக இருங்க, ஆனால் பள்ளி வாசல்களில் ஐயப்ப பக்தர்கள் அடைக்கலம், சர்ச்சுகளில் முருக பக்தர்கள் அடைக்கலம், இந்த மாதிரியான செய்திகள் பரவணும். இந்த நாட்டில் சிறுபான்மையினராக இருப்பவர்கள் என்றாலே அவர்களை பற்றிய வேறொரு பிம்பத்தை ஊடகங்களும் திரைப்படங்களும் ஏன் அரசியல் சூழலுமே விதைக்கின்ற இந்த வேளையில் உண்மையில் நம்முடைய சக தோழர்களான இஸ்லாமியர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? இங்கே இருக்க ஐயப்ப பக்தனா அவன் தோழனாக தான் பார்க்குறான். ஏன்னா ஐயப்ப பக்தனுக்கும் இங்கே உள்ள அப்துல்லாவுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. 2 பேருமே தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், 2 பேருமே தமிழர்கள். என்ன பெரிய அரசியல் கருத்து முதற்கொண்டு சினிமா ரசனை முதற்கொண்டு 2 பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். 2 பேருமே மாமிசை சாப்பிட உணவு பழக்க வழக்கத்துலேருந்து எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். அதனால் இந்த ஐயப்ப பக்தருக்கும் அந்த அப்துல்லாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அப்போ இவன் அவனுடைய சக மனிதனா, அவனுடைய தோழனா, தன்னுடைய சகோதரனாக தான் பார்க்குறான். இப்படி தான் தமிழ்நாட்டில் எல்லா இந்துக்களும் இஸ்லாமியர்களை நேசிக்கிறார்கள், எல்லா இஸ்லாமியர்களும் சக இந்துக்களை நேசிக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு மாற்று மத சகோதரனுக்கு நான் உதவி செய்கிறேன் என்பதை காட்டிக்கொள்ள இஸ்லாமியர்கள் எப்போதுமே அதில் மெனக்கெடுகிறார்கள். ஆம், நாங்கள் மாற்று மதத்துக்கு நன்மை செய்வோம், அது பேரிடர்காரங்களுக்கு உதவி செய்வோம், இதுதான் எங்கள் இயல்பு, அவன் பசித்திருக்க எங்களால் சாப்பிட முடியாது அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர்கள் வெறும் வாசகமாக சொல்லவில்லை, வாழ்க்கையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை இருமுறை அல்ல, 2015 பார்த்தோம், இப்போ இதுலேயும் பார்த்தோம். தொடர்ச்சியாக அந்த பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதை மக்களிடம் தயவு செய்து நம்ம பரப்பணும். குறிப்பாக குழந்தைகள் அடுத்த தலைமுறைகிட்ட பார், பள்ளிவாசல்னா என்னது? பேரிடர் காலங்களில் மாற்று மதத்தினருக்கு அடைக்கலம் தருகின்ற இடம். இப்படித்தான் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள், இப்படித்தான் பள்ளிவாசல்கள் இருக்காங்க சொல்லி தர வேண்டியது இருக்குது. தாடியும் குல்லாவும் கையிலையும் கட்டியிருந்தால் அவர்கள் குண்டு வைத்திருப்பார்கள் என்று தொடர்ச்சியாக இந்த சினிமாக்கள் மூலம் பிரச்சாரம் செஞ்சுட்டாங்க. இவர்களின் ஆடையை வைத்து நான் தீவிரவாதியா என்று தீர்மானிப்பேன்னு ஒரு அதிகார வர்க்கமே சொல்லுது. இந்த மதத்தினர் வீட்டுக்கு முன்னாடி புல்டோசரை நிப்பாட்டுவோம் அப்படின்னு ஒரு அதிகார வர்க்கம் சொல்லுது. எங்கே? உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் ஐயப்ப பக்தர்களுக்கு வாங்க வாங்க, நீங்கள் வெளியே நிற்கிறீங்க, மழை, ஐயோ வீட்டுக்குள்ளே வந்துருச்சா, வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படி என்று சொல்லக்கூடிய இடம்தான் பள்ளிவாசல். இதுதான் யதார்த்தம். தமிழ்நாடு இப்படித்தான் இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டின் பண்பு இந்தியா முழுவதும் பரவ வேணும். இந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமைங்கிறது பரவணும். அடுத்த தலைமுறைக்கு இது போன்ற செய்திகளை சொல்லி வளர்க்கணும். இப்படி வெறுப்பு அரசியலை லோடு வாழ்கின்ற பரப்பப்படுகின்ற இந்த நேரத்தில் இது பார், தமிழ்நாடு இப்படி தான் இருக்கிறது. இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் இப்படி இருக்கிறாங்க. ஒரு ஐயப்ப பக்தருக்கு பள்ளிவாசல் இடம் அந்நியமாகவே இருக்காது. அங்கே இருக்க பாய் அந்நியம் கிடையாது. அவர்களோடு சகோதரத்துவம் பெறுவதில் பெரிய கஷ்டம் கிடையாது. இப்படியான சூழல் தான் இருக்குது. இந்த நிலையில்தான் இங்கே உள்ள தமிழர்கள் எப்படி இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் எப்படி இருக்கிறாங்க, இந்துக்கள் எப்படி இருக்கிறாங்கங்கிறத தயவுசெய்து தமிழ்நாடை பார்த்து பிற மாநிலங்கள் கற்றுக்கொள்ளணும். இங்கேயும் வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற, எதற்கெடுத்தாலும் சிறுபான்மையினர் வெறுப்பை விதைக்க முயல்கின்றவர்கள் தயவு செய்து இது போன்ற சம்பவம் பார்த்தாவது மனம் திருந்துங்க.
பல சம்பவங்களை என்னால் சொல்ல முடியும். 2015 போது இமயம் டிவியில் நான் இருந்தப்ப எனக்கு வந்து அப்போ எம்என் அப்துல்லா அவர்கள் அப்போ எம்பி ஆகலை. பூந்தமல்லியில் வந்து இந்த மாதிரி நிவாரண முகாம் போட்டிருக்கோம், மருந்து ரொம்ப குறைவாக இருக்குது ஜீவான்னு சொன்னபோது, நான் வந்து பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல், மவுண்ட் ரோடு இருக்குல்ல, மவுண்ட் ரோடு அண்ணா சாலையினுடைய அந்த பெரிய பள்ளிவாசல் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த பெரிய பள்ளிவாசலுடைய உலாமாவிடம் நான் பேசிய போது லட்சக்கணக்கான மதிப்புள்ள 10 நிமிடத்தில் லட்சக்கணக்கான மதிப்புள்ள மருந்து பொருட்களை பூந்தமல்லி கேம்புக்கு அனுப்பினார். இது வந்து இதுக்கு நானே சாட்சி. அப்துல்லா அவர்கள், எம்என் அப்துல்லா அவர்களும் இருக்கிறாங்க, அந்த மௌலானா இருக்கிறார், அந்த மௌலானா இருக்கிறாங்க. அவர் தான் அவ்வளோ லட்சக்கணக்கான மதிப்புள்ள மருந்துகளை வந்து அனுப்பி வச்சார். இந்த பணத்தெல்லாம் நீங்கள் உடனே கொடுங்க ஜீவான். அவர் அனுப்பும்போது அதில் எத்தனை முஸ்லீம் இருக்காங்கலாம் கேட்கல. பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மருந்து தேவைப்படுது நிவாரண பகுதியில்னு அனுப்பி வச்சார். பூந்தமல்லியில் அவங்க இந்துக்கா, முஸ்லீமா, நாத்திகரா, கடவுள் மறுப்பாளரா, திமுக அமைச்ச கேம்பா, அதிமுக காரங்க இருந்தாங்களா, அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. அதுபோக அந்த கேம்பில் அவ்வளவு மருந்து பொருட்களை பயன்படுத்தியது போக மீதமுள்ள பொருட்கள் இருந்திருக்கு. அதை அவர்கள் சென்னை வேப்பேரி பெரியார் திடலுக்கு அனுப்பியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். இறைவன் ஒருவனே என்று சொல்கின்ற நம்பிக்கை உள்ளவர்கள் அனுப்பிய மருந்து பல மத நம்பிக்கை உள்ள மக்கள்கிட்ட போய் கடவுள் மதம் நம்பிக்கை இல்லாத பெரியாரிய சிந்தனையாளர்களும் போயிருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் உடம்பு ஒன்று தான், பாதிப்பு ஒன்று தான். கொள்கை, சித்தாந்தம், மதம், நம்பிக்கைகள் வேறுபட்டாலும் எல்லாருக்கும் உடம்பு ஒன்று தான், பாதிப்பு ஒன்று தான். புயல், பேரிடர், அச்சம்ங்கிறது ஒன்று தான். அதிலிருந்து அவர்களை மீட்பதற்கு நாம் முஸ்லீமாகவோ இந்துவாகவோ இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மனிதர்களாக இருந்தால் போதும். அந்த மனித பண்பை பேணுகின்ற ஒரு மரபு தமிழ்நாட்டில் திருமூலர் காலத்திலிருந்து இருக்குது. இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கு எந்தவித அச்சமும் கிடையாது. இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் மற்றவர்களுக்கு அடைக்கலம் தரக்கூடிய அளவுக்கு ஆளுமைகளாக, உதவி செய்யக்கூடியவர்களாக, கண்ணியவான்களாக இருக்கிறார்கள். இதுதான் சமூக நீதி மண். பலரும் கேட்பாங்க, இது என்ன பெரிய சமூக நீதி மண், பெரியார் மண்ணுங்கிறீங்க. இதுதான். அங்கு இஸ்லாமியருடைய வாழ்நிலை, பொருளாதாரம், சமூகம் வட இந்தியாவில் எப்படி இருக்கிறது, இங்கு சக இந்து தோழனை வா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன்னு அணைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதுதான் தமிழ்நாடு. இங்கே இந்த கண்ணியமான வாழ்க்கை முறைங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம். இங்கு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கண்ணியமாக வாழ்கிறார்கள், ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்கிறார்கள். இது போன்ற பேரிடர் காலங்களில் ஐயப்ப பக்தர்களையும் முருக பக்தர்களையும் அரவணைத்து செல்கின்ற இடமாக, மத நல்லிணக்க பூமியாக, மத நல்லிணக்க வழிபாட்டு தலங்களாக, இடங்களாக பள்ளிவாசல்கள் இருக்கிறது என்பதற்கு ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம். அந்த விதத்தில் ஐயப்ப பக்தர்கள் இப்போது அடைக்கலமாயிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது வெள்ள பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, உணவு பிரச்சனைனா பள்ளிவாசல் போங்க, பள்ளிவாசல் கதவை தட்டுங்க. அங்குள்ள மனிதர்கள் உங்களை தோழனாக, சகோதரனாக தோளில் தட்டி உள்ளே கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. நீங்கள் அங்கே பூஜை செய்யலாம், விரதம் இருக்கலாம். நீங்கள் ஐயப்பனை தரிசிப்பதற்கும் உங்களுடைய பூஜை தடைபடாமல் இருப்பதற்கும் அந்த பள்ளிவாசல் உங்களுக்கு உதவி செய்யும். அப்பேற்பட்ட ஒரு சமூக நல்லிணக்க பூமியாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்த பண்பை இந்த பேரிடர் காலங்களில் எவ்வளவோ அல்லல்கள், இன்னல்கள் இருந்தாலும் இது மாதிரியான நல்ல விஷயங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த மனித சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு, தமிழ்நாட்டை தவிர்த்தும் இது போன்ற செய்திகளை பரப்ப வேண்டிய கடமை நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.